Hello friends, welcome to Anjussamayal. நாம இந்த வீடியோல பார்க்க போற ரெசிபி பொரிச்சக்குழம்பு. இந்த பொரிச்சக்குழம்புக்கு புளி கரைசல்லாம் எதுவுமே தேவைப்படாது. ரொம்ப எளிமையான முறையில் ரொம்ப சுவையா இருக்கும் இந்த குழம்பு. வாங்க எப்படி பண்ணலாம்னு வீடியோல பார்க்கலாம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். அண்ட் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க என்னுடைய சப்ஸ்கிரைபருக்கு எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மிக்சர் ஜார்ல ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காய் எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம், இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா விழுத அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த விழுத இப்போ ஒரு பவுல்ல மாத்திக்கலாம். இது கூட ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 3 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், இது ரெண்டுத்தையும் நல்லா கட்டிகள் எதுவும் இல்லாத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கடாயில 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் அரை டீஸ்பூன் கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதும் அரை டீஸ்பூன் சோம்பு, 2 மீடியம் சைஸ் வெங்காயம் சின்ன சின்னதா நறுக்கி சேர்த்துக்கோங்க. அது கூடவே 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது கூட 5லேருந்து 7 வரைக்கும் பூண்டு தட்டி சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா பொன்னிறமா வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. 2 தக்காளி மீடியம் சைஸ் எடுத்து சின்ன சின்னதா நறுக்கி சேர்த்துருக்கேன். இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா தக்காளி குழஞ்சி வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. இந்த பொரிச்ச குழம்புக்கு நான் 4 கத்திரிக்காய் எடுத்திருக்கேன், 2 முருங்கைக்காய் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணியில போட்டுக்கோங்க கத்திரிக்காய், இல்லைன்னா கருத்துரும். அந்த காயெல்லாம் இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு 5 நிமிஷம் போல நல்லா காய் இதிலேயே வதங்கி வரணும். வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம கரைச்சி வச்சிருந்த அந்த தேங்காய் விழுதையும் இதோட சேர்த்துக்கிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு தண்ணியா தேவைப்படுதோ அந்த அளவுக்கு அதை சேர்த்துக்கிட்டு அது கூட அரை டீஸ்பூன் போல பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த குழம்பு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா கொதிச்சு வரணும். நல்லா கெட்டியா ஆகும். இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வரணும். இப்போ இது கூட நறுக்கின கொத்தமல்லியை இது மேலே தூவிட்டு ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, சுவையான பொரிச்ச குழம்பு தயாராகிடுச்சு. இது உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நன்றி.